சுவையான எக் புர்ஜி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் நறுக்குனது ஆட் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணால் வெங்காயம் நல்லா வதங்கிரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 சில்லி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஸ்டவ் வச்சுக்கோங்க. டேபிள் ஸ்பூன் பாவு பஜ்ஜி மசாலா ஆட் பண்ணிடலாம். எக் புர்ஜிக்கு டேஸ்ட் கொடுக்கறதே பாவு பஜ்ஜி மசாலா தான். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ பீட் பண்ண 2 எக் ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணாதான் எக் மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகும். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போது அதில் லைட்டாக ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சுவையான எக் புர்ஜி தயார். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.